வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அருள், சுரேஷ், ராதிகா, பத்மா அது மாதிரி நிறைய சகோதரிகள் ரொம்ப நாளாகவே குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு கேட்டுட்ருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழம்பு மிளகாத்தூள் எப்படி ஈஸியாக அரைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 கிலோ மிளகா, 1 கிலோ தனியாங்க. பாருங்கள், மொட்டை மாடியில் நம்ம இந்த மாதிரி காய வச்சுருக்கோம். காலையில் 10 மணிக்கு காய வச்சேங்க. சாயந்தரம் 4 மணிக்கு நான் எடுக்கிறேன். நல்லா காஞ்சிடுச்சு. அதாவது வெயில் நிறைய இருந்தால் சீக்கிரம் ஒரே நாளில் காஞ்சிடும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளுக்கு தேவையானது நம்ம வறக்க போகிறோமா. 150 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு, 2 பருப்பை வந்து நல்லா ஒரு கோல்டன் கலர் வர மாதிரி நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கம்மா, கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் இந்த அளவுக்கு கலர் வரணும். இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. இப்போ வந்து 100 கிராம் மிளகு போட்டுக்குங்க, 100 கிராம் ஜீரகம். அதே மாதிரி மிளகு ஜீரகம் நல்லா நமக்கு ஒரு வாசனை வரும். நல்லா அப்படி வறுத்துட்டு இருக்கும் போதே நமக்கு ஒரு அந்த வாசனை ரொம்ப நல்லா வரும். அந்த வாசனை வர டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து வறுப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியாது கலரு. அதனால் அந்த வாசனையை வச்சு கண்டுபிடிங்க. அதே மாதிரி புகை வரும், கணக்கணக்கான புகை வரும். இந்த மாதிரி எனக்கு நல்ல வாசனை வந்து பாருங்கள். இந்த மாதிரி புகை வரும் நமக்கு மிளகு சீரகம் வறுக்கும் போது. கருகு விடக்கூடாது. கருகு விட்டுட்டிங்கன்னா தூள் நல்லா இருக்காது, கலரும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம அந்த பருப்பு போட்டு வச்சுக்கிற பாத்திரத்துலேயே அதிலே போட்டுக்கலாம். பருப்புலேயே மிளகு சீரகம் கொட்டிட்டேன், ஆறட்டும். 25 கிராம் வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரே அளவு போடக்கூடாது, இந்த மிளகு போட்ட மாதிரி போடக்கூடாது, கம்மியாக போடணும். 25 கிராம் வெந்தயம், 25 கிராம் கடுகு. இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இது வந்து பொரியும், அப்படியே படப்படம் தெரிக்கும். அந்த டைமில் எல்லாம் கருப்பு கலரில் இருக்குது இல்லையா கடுகு, அது ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஆகும். இப்படி வறுத்துக்கிட்டே இருங்க. நீட்டு மஞ்சள், கொம்பு மஞ்சள் 5 பீஸ் மஞ்சள் போடுங்க. நீங்கள் மஞ்சள் வந்து நம்ம வந்து வெயிலில் காய வச்சு போடலாம், மிளகா கூட காய வச்சிடலாம். நான் வந்து காய வைக்கல, அதனால் வந்து இந்த ஹீட்லேயே போடுறேன். வெந்தயம் கருகக்கூடாது, அதே மாதிரி கடுகும் வந்து கருகக்கூடாது. அந்த பொரியும் போதே இப்படி வறுத்துக்கிட்டே இருங்க. அந்த வெந்தய வாசனை ரொம்ப நல்லா வரும். அந்த டைம் நீங்கள் நிற்கிறங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுவும் எடுத்து நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நம்ம வறுத்த எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் நம்ம போட்டோம். மிளகா தனியாக நம்ம அரைக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த மிளகா தனியாலே இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அரைச்சி கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம எல்லாம் வறுத்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து இந்த மிளகா தனியாலே மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சுமா. பாருங்கம்மா, அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் தயங்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். தேங்க்யூ.